योगी राम शरद कुमार योगी राम शरद कुमार யோகி ராம் சுரத் குமார ஜெய குருராயா. வணக்கம். ஒய்ஆர்எஸ்கே மண்டலம் பஜன்ஸ் பாடல் குழுவினுடைய 57வது பாடல் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்கள் இயற்றி பாடிய எங்கு நான் இருப்பினும் செய்வதேது ஆயினும் ஏகனாய் இருப்பினும் கூட்டமோடு ஆடினும் பொங்கு கோபம் ஆயினும் பூஞ்சிரிப்பாயினும் யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய் என்னும் காலத்தை வென்று நிற்கும் அந்த கம்பீரமான பாடலை பஜன் குழுவிலும் பாட வைத்திருக்கின்றோம். அண்மையில் உலாத்திகுளத்தில் பகவான் யோகிராம் சரத்குமாருடைய நாம கேந்திர ஆலயம் கும்பாபிஷேகம் காண்கின்ற பொழுது எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களுக்கும் சிலை சமைத்து மரியாதை செய்திருக்கின்றோம். அந்த நேரத்தில் திருமதி கௌரி கணேஷ் அவர்கள் இந்த பாடலை பாட எல்லோருடைய உள்ளமும் நெகிழ்ந்தது. எனவே இந்த பாடலை ஒய்ஆர்எஸ்கே மண்டலம் பஜன் குழுவினர் அனைவரும் இதை பாடி பாராயணம் செய்ய வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு இந்த பாடலை எல்லோருக்கும் பயிற்சி தந்திருக்கின்றோம். நல்லனாய் இருப்பினும் அல்லவேராயினும் கள்ளஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும் பள்ளம்பாயும் நீரை போல காம வேகம் ஆயினும் யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். மனித மனம் எந்த நிலையிலெல்லாம் சபலம் கொள்ளுமோ அந்த இடத்துலலாம் பகவான் அந்த இடத்தில் வந்து நம்மை வெல்லணும் என்பதை சொல்கிற பாடல். கடந்து வந்த பாதையில் நடந்து போன வேதனை கிடங்கு போல் பூட்டிய அடங்கி வாதை. இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது துயரமிக்கதாக இருக்கின்ற போது பல உள்ளங்களும் அடைகிற ஒரு இடம்தான். அந்த இடத்தை அழகாக எடுத்து சித்தர் தொட்டு காட்டுகிறார். ஆனால் அந்த தடங்களையாவும் மாற்றி வைத்து தம்மை மேலும் ஏற்றியே யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். வாழ்க்கை துயரத்தினுடைய பாதையாக இருக்கலாம், அந்த தடங்களையெல்லாம் மாற்றி நீ என்னை வந்து ஆளுவாய் என கேட்கின்ற உரிமையோடு கேட்கின்ற பாடல். வாடி நின்ற பூமி போல் வானம் பார்த்த ஏரி போல் பாடி பாடி தன்னினை தேடுகின்ற பேடை போல் தேடி தேடி எண்ணொலி உந்த நாமம் சொல்கிறேன் யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவார். ஒரு பேடையை ஒரு ஆண்குயில் பெண்குயில் அந்த ஈர்ப்பது போல அந்த யோகி நாமத்தை தேடி தேடி என்னுள்ளே சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இதை அந்த அற்புதமான அந்த இடம். வாழ்க்கை இங்கு வேதனை வாய்மையாகும் சோதனை. வாய்மைக்கு தான் சோதனைகள் நிறைய வரும். தாழ்வுறாத எண்ணம் எந்த நெஞ்சில் தங்குவாய் சூழ்ந்து வந்து உள்வினை சுற்றி நின்று தாக்கையில் யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இது நம்ம வாழ்க்கையில் பார்க்குற பல நேரங்களில் சூழ்ந்து வந்த ஊழ்வினை சுற்றி வந்து தாக்குகிற நிலையில் எல்லோருமே வாழ்க்கையில் பல கணங்கள் ஆளாயிருக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரே நம்பிக்கை குருநாதன் தான். யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய் என்று கம்பீரமாக தன் குருவை அழைக்கின்ற பாடல் இது. என்னுள் வந்து தங்கி நீ இரும்பில் செய்த வாழதாய் வெண்ணெய் பூசி தோகையோடு வீசுகின்ற கருவியாய் நாணுகின்ற செய்கையாகவும் நான் துணிந்து நிற்கவே யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். நீ என்னுடைய கை கருவியாக மாற, என்னுடைய கை வாளாக உடைவாளாக நீ மாற வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு வெளிப்படுகின்ற பாடல். சுற்றி நின்ற உறவுகள் தனக்கு மட்டும் அவர் கேட்கல, சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும் பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும். நட்பு என்பது பண்பில் மிளிர்கின்ற உறவு தான் நட்பு. உறவுகளுக்கு மேலானது நட்பு. அதில் பண்பு மிளிர வேண்டும் என்பதை பாலகுமாரையா அடிக்கோடிட்டு காட்டுகிறார். கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லவும் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். இது எல்லோருக்கும் ஒரு இனிப்பளிக்கின்ற பாடல். நேற்று கூட ஒருவர் நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன்னு சொன்னார். ஒன்றும் இல்லை, இந்த பாடலை பாடிட்டு போங்க. கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லவும் யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய் என்று பாடிவிட்டு செல்லுங்கள், பகவான் உடன் வருவார் என்று சொன்னோம். பச்சை நெல்லு வயலிலே வெள்ளைக்கோக்கு சாட்சியாய் இச்சை கொண்ட எண்ணுலே உந்தன் ரூபம் ஜோதியாய். ஒரு பச்சை வயல் ஒரு வெள்ளைக்கோக்கு இருக்க மாதிரி இச்சை கொண்ட என் மனசில் ஜோதியாய் உந்தன் ரூபம் இருக்கிறது. அச்சுவெல்ல கட்டியாக ஆணையாக தோன்றுவாய் யோகிராம் சரத்குமார். அச்சுவெல்ல கட்டியுள்ளார் பகவானை அனுபவித்த அழகு. செம்மையாய் சிறப்பினோடு சேர்ந்து வந்த செல்வமாய் தன்மையாய் தடங்களின்றி தாழ்ந்து வந்த மேகமாய் உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய். என்ன அருமை! ஒரு குரு சிஷ்ய உறவை என்ன அழகாக சொல்கிறாரு. உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய். ஆக உயர்ந்த காதல் குருவுக்கும் சீடனுக்கும் ஏற்படுகின்ற அந்த காதல். யோகிராம் சரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். ஆண்டகை அனைத்தகை அன்பு அன்று செய்ததை தூண்டலை துளைத்ததை தோன்றி நின்ற ஜோதியை உள்ளே துளைத்து நின்ற ஜோதி. என அந்த அனுபவத்திற்கு உள்ளானவர் அவர். எனவே அவர் அறிவார். அந்த இந்திர நீல காட்சிகளை கண்டவர். எனவே தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியை விண்ட பாலகுமாரன் இங்கு எழுதி வந்த பாட்டிலே யோகிராம் சரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய்.
அதுதான் இந்த எதிர்காலத்திற்குமான குரல். பாலகுமாருடைய வரி, பால்குமார் இஸ் மை பென் என்று யோகி சொன்னார். அது உண்மை. அந்த பால்குமாருடைய எழுத்துக்களிலே என்றும் நின்று ஆடுவார் யோகிராம் சரத்குமார். இந்த பாடலை எங்களுக்கு தெரிந்த வகையில் அன்போடு பாடுகின்றோம். இந்த எழுச்சித்திர ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சமர்ப்பணம். இப்போது பாடுவதற்காக திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். योगीराम शरद कुमार, योगीराम शरद कुमार, योगीराम शरद कुमार, जय गुरुराया. எங்கு நான் இருப்பினும் செய்வதேது ஆயினும், ஏகனாயிருப்பினும் கூட்டமோடு ஆடினும், பொங்கு கோபமாயினும் பூஞ்சிரிப்பு ஆயினும், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவார். நல்ல நாயிருப்பினும் அல்ல வேறு ஆயினும், கள்ள ஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும், பள்ளம் பாயும் நீரை போல் காமவேகமாயினும், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவார். கடந்து வந்த பாதையில் நடந்து போன வேதனை, கிடங்கு போல பூட்டியே அடங்கி வாதை செய்யுமே, தடங்கள் யாவும் மாற்றி வைத்து தம்மை மேலும் ஏற்றியே, யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவார். வாடி நின்ற பூமி போல் வானம் பார்த்த ஏரி போல், பாடி பாடி தன்னினை தேடுகின்ற பேடை போல், தேடி தேடி என்னுள்ளே உந்த நாமம் சொல்கிறேன், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவார். வாழ்க்கை இங்கு வேதனை, வாய்மையாவும் சோதனை, தாழ்வுறாத எண்ணம் வந்து எந்த நெஞ்சில் தங்குவாய். சூழ்ந்து வந்த சூழ்வினை சுற்றி நின்று தாக்கையில், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். என்னுள் வந்து தங்கினி இரும்பில் செய்த வாழதாய், பெண்ணை பூசி தொகையோடு வீசுகின்ற கருவியாய், நாணுகின்ற செய்கையாவும் நான் துணிந்து நிற்கவே, யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவார். சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும், பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும், கற்றறிந்த சபையிலே எந்த வாக்கு வெல்லவும், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். பச்சை நல்ல வயலிலே வெள்ளை கொக்கு காட்சியாய், இச்சை கொண்ட என்னுளே உந்தன் ரூபம் ஜோதியாய், அச்சு வெல்ல கட்டியாக ஆணையாக தோன்றுவாய், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். செம்மையாய் சிறப்பினோடு சேர்ந்து வந்த செல்வமாய், தன்மையாய் தடங்களின்றி தாழ்ந்து வந்த மேகமாய், உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். ஆண்ட கை அணைத்த கை அன்பு அன்று செய்ததை, தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியை, விண்ட பாலகுமரனிங்கு எழுதி வந்த பாட்டிலே, யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய்.